இயேசு கிறிஸ்து தன்னுடைய பிறப்புக்காக தேர்ந்தெடுத்தது ஒரு மாட்டு தொழுவத்தை தான். அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் ஏன் ஒரு இறைமகன் தன்னுடைய பிறப்புக்காக ஒரு மாட்டு தொழுவத்தை தேர்ந்தெடுத்தாரு? இது ஏழ்மையை மட்டும் பிரதிபலிக்குதா? ஒரு நாணயத்துக்கு 2 பக்கம் இருக்கிறப்போ இறை சிந்தனைகள் ஒரு கருத்தில் மட்டும் ஒதுங்கக்கூடியதா? மாட்டு தொழுவத்துக்கு ஏழ்மை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எதிர்நோக்குங்கிற ஒரு முகம் கூட இருக்கலாம் இல்லையா? எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு அவரை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இடையில, நினைக்காத நேரத்தில் நினைக்காத இடத்துல அவர் வருவாருங்கிற எதிர்நோக்கு தான். நம்மளோட குற்றம் குறைகள் தான் நம்மையும் ஒரு மாட்டு தொழுவமாக மாற்றுது. கிறிஸ்மஸ் தயாரிப்பின் இந்த 4ஆம் நாளில் நம்பிக்கையோட காத்திருக்கலாம். நீங்கிற மாட்டு தொழுவம் அவரோட பார்வையிலிருந்து வெகு தூரத்தில் இல்லைன்னு. You are listening to Christmas Vibes from Heavenly Voice.